வணக்கம், இது உங்கள் அக்ரி டெக் சேனல் தமிழ். இந்த சேனலில் உங்கள் பழைய டிராக்டர் மற்றும் விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ணுறதுக்கு கொடுத்து சேல்ஸ் பண்ணலாம். டிராக்டரோட டீட்டெயில் பார்க்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நம்ம போடுற எல்லா வீடியோ உங்களுக்கு உடனுக்குட நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நியூ ஹோலண்ட் 5500ங்க. இந்த டிராக்டர் தான் சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க இந்த டிராக்டரோட முழு விவரம் என்னென்னட்டு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் டிராக்டரோட ஃபுல் டீல்ஸும் உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். மேலும் உங்கள் காலங்களுக்கு தரமான வைக்கல் தேவைப்பட்டால் திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் புத்தம் புதிய வைக்கல் கிடைக்குதுங்க. தேவைப்படுறவங்க இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி வாங்கிங்க. இந்த நியூ ஹோலண்ட் 5500 இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2012 மாடலுங்க. ஓனர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. டிராக்டரோட ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 55 ஹெச்பிங்க. டிராக்டரோட ஸ்டேரிங் பவர் ஸ்டேரிங்கோட வருதுங்க. கிளச்சு டியூவல் கிளச்சுங்க. பிரேக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயில் பிரேக்கோட வருது. டிராக்டரோட புக்கு கண்டிஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புக்கு கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸு கரண்ட்டில் இல்லை. பெயிண்டிங்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. எங்கேயுமே பெயிண்ட் டச்சப்பு கிடையாது. டயர் பாயிண்ட்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட்டு அண்டு பேக்கு நாலுமே ஒரிஜினல் டயருங்க. ஃப்ரண்ட் டயரு ஒரு 60 பைசா கண்டிஷன் இருக்குங்க. பேக் டயரும் ஒரு 60 to 70 பைசா கண்டிஷன் இருக்கும். டிராக்டரில் எக்ஸ்ட்ரா ஃபீச்சர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிரிப்பர் கீர் ஆப்ஷன் இருக்குங்க. டர்போ இருக்குங்க. டிராக்டரோட ஓனர்னும் சிங்கிள் ஓனர் தாங்க. எக்ஸ்ட்ரா பெட்டின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாப் இருக்குங்க. பம்பர் கிடையாது. ஊக்குப்பட்டு இருக்குங்க. பெயிண்டிங்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. எங்கள் பெயிண்ட் டச்சப்பு கிடையாது. மேலும் நம்ம சேனலில் இதேமாதிரி உங்களோட டிராக்டரையும் சேல்ஸ் பண்ணுறதுக்கு ப்ரூவ் பண்ணிங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணி உங்களோட டிராக்டர் மட்டும் இம்ப்ளிமெண்ட்டை சென்ட் பண்ணிங்கன்னா நம்ம இதேமாரி வீடியோ மேக் பண்ணி உங்களோட டிராக்டரையும் மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. பேனட்டு நல்லா இருக்குங்க. மெர்காடு 2 அரிச்சிருக்குங்க. மெர்காடை மாற்றுற மாதிரி தான் இருக்கும். டிராக்டரோட கண்டிஷன் பார்த்தீங்கன்னா முடியுங்க. மற்றபடி இன்ஜினு கிரவுண்டு கீர் பாக்ஸு எல்லாமே தெளிவாக இருக்குங்க. அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு ஓட்டலாம். மைலேஜ்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மற்ற 55 ஹெச்பி டிராக்டரோட இந்த நியூ ஹோலண்ட் 55 ஹெச்பி டிராக்டர் வந்து ரொம்பவே நல்ல ஒரு மைலேஜ் கொடுத்து தர வேண்டிய டிராக்டருங்க. இந்த நியூ ஹோலண்ட் 5500 இந்த டிராக்டர் இருக்கிற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காட்டு மன்னார்குடியில் இருக்குங்க. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3 லட்ச ரூபா எதிர்பார்க்குறாங்க. கான்டாக்ட் நம்பர் வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருங்க. செக் பண்ணி வாங்கிங்க.